இப்போ பாருங்க தஞ்சாவூர் இன்னைக்கு டேட் வந்து 24. தஞ்சாவூரில் வந்து நிவர் புயல் வந்து வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த நிவர் புயல் வரும்ன்றதுக்காக முன்னெச்சரிக்கையாக வந்து நிறைய வந்து விஷயங்கள் வந்து மாநகராட்சியிலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டால் இப்போ இந்த தென்னை மரம் இருக்குதுல்ல, இந்த மரம்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இது பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள் இருக்குது. இதில் எப்படியும் ஒரு 10-15 கொலை வந்து அந்த இது இருக்கும் இளநீ. இதெல்லாம் ஓவர் வெயிட்டு. ஸோ இது ஹெட் வந்து அப்படியே முறிஞ்சு விழுந்துடும். முடிஞ்சா இதுல இருந்து 4-5 கொலையை வந்து வெட்டி போட்டுருங்க, இல்லைன்னா மரத்தையே கூட மேலே கட் பண்ணி அதை இது பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இல்லைன்னா மரம் வந்து ஒன்று மேலே ஒன்று விழுந்து வீணாயிடும். ஆல்ரெடி எங்கள் வீட்டில் 2 மரம் லாஸ்ட் டைம் கஜா புயலுக்கு விழுந்துருச்சு. தேக்கு மரங்களுமே விழுந்துடுச்சு. அதனால கொஞ்சம் பயம்தான் எங்களுக்கு. கஜா புயல் ரொம்பவே வந்து பாதிப்பை உண்டாக்கிடுச்சு தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை ஏரியாவில். முன்னெச்சரிக்கை இதான் வந்து நாங்கள் இந்த மரத்தை வந்து இப்போது வெட்டுறோம். மரம் பார்த்திங்கன்னா எங்கள் மாமனார் வச்ச மரம், அது ரொம்ப வருஷத்து மரம் அது. பட் வேறு வழி இல்லை, இதை வெட்டி தான் ஆகணுன்ற சூழ்நிலையினால ரொம்ப மனசு கஷ்டத்தோட 15 வருஷம், ஆமாம் மரம் 15 வருஷத்து மரம் இப்போ நாங்கள் வெட்டுறோம். பாருங்க இப்போ எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. கொஞ்சம் இதெல்லாம் பிச்சுட்டு இருக்காங்க. இளநியோடையும் பூவோடையும் இருக்குது. வேற வழி இல்லை, கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் வெட்ட போகிறாங்க. ஸ்டெஃபிட்ட ஃபோன் கொடுத்துட்டு நீ பக்கத்தில் போய் எடுக்கிறியா? இப்போ எடுக்கிறியா? ஓகே. ஒருத்தவங்க தான் மேலே ஏறி இருக்கிறாங்க. அநேகமாக இதில் ஃபஸ்ட்டு அந்த மேலே தலையில் உள்ள எல்லா வெயிட்டையும் குறைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இளநீ அந்த தோகையெல்லாம் வந்து வெட்டி போட்டுருவாங்க. இதுலேருந்து நிறைய நம்ம இதெல்லாம் கூட்டுற விளக்கமாரெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் கஷ்டமாக தான் இருக்குது. இதை வெட்டினோன்னா ஒரு மாதிரி வெறிச்சோடி போயிருக்கும் அந்த இடத்துல. வேறு வழி இல்லையே, சேதம் உண்டாக்காமல் இருக்கணும் நம்மளுக்கு அப்படின்னா இதை பண்ணியே ஆகணுங்கிறாங்க. அதனால தான் இதை நாங்கள் வெட்டுடுவோம். இப்போது என்ன பண்ணுறது? இப்போவே பாருங்கள், மேகமே தெரியவே இல்லை சுத்தமாக. எல்லாம் ஒரே மாதிரி பிளாங்காக அப்படியே கிரே கலர் பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்குது ஃபுல்லாக. லாஸ்ட் டைம் கஜா புயலப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இந்த தொட்டியெல்லாம் மேலேருந்து கீழே விழுந்துடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டோம் அந்த சமயத்தில். நிறைய பிளான்ஸ் எல்லாம் அப்படியே அடிபட்டுருச்சு. பக்கத்து வீட்டிலலாம் நிறைய மரங்கள் விழுந்துடுச்சு. இந்த இடத்துல தான் 2 தேக்கு மரம் இருந்துச்சு எங்கள் வீட்டில். அதை வந்து அதுவே விழுந்துடுச்சு. நல்ல வேளை வீட்டு போர்ட்டிகோல எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இயற்கை சில நேரம் நம்மளை இந்த மாதிரி சோதிச்சு தான் பார்க்குது. என்ன பண்ணுறது? இங்கே பாருங்கள். ஸ்டெஃபி சாம் கிஃப்டி எல்லாம் போயிட்டு வேடிக்கை பார்க்குறாங்க எப்படி இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நானே நேரில் பார்த்ததில்ல மரம் வெட்டுறத, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அதுவும் தென்னை மரம் வெட்டுறத. வா ஸ்டெஃபி வந்து வாங்கிட்டு போ. இங்கே ஸ்டெப்ஸில் ஒருத்தவங்க நிற்கிறாங்க கயிறு போடுறதுக்கு ரெடியாக. மேலே ஒருத்தவங்க ஏறி கட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸ்டெஃபி வந்து பக்கத்தில் போய் இந்த ஸ்டெப்ஸில் ஏறி ஒரு ஃபோனில் போய் வீடியோ எடுக்க போகிறா. நான் அவளை தான் போய் பக்கத்தில் நின்று எடுன்னு சொன்னேன். நான் ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸ் பட் இன் ஹார்ட் ஹார்ட்டு. மொட்டை மாடியில் போய் எடுக்க சொல்கிறாங்க. கொஞ்சம் கேப். ஹாய் நித்தனே, பார்த்து பிடிச்சி ஏறிட்டு போடா. இப்போ பாருங்க, இப்போ இது அப்படியே கீழே விழுவப்போது பாருங்க. இங்கே பாருங்க, அம்மா அவங்களோட ஃபோன் வச்சு எடுத்துட்டு இருக்காங்க. நான் என் ஃபோன் வச்சு நான் எடுத்துட்டு இருக்கேன். இங்கே பாருங்க. ஐயோ ஓ மை காட், இதில் ஃபுல்லாக நிறைய இளநீ இருக்குதே. பாருங்க இளநீ பாருங்க. ஓ மை காட், எவ்வளோ இருக்குது இது. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கீழே வாழை மரம் இருக்கு, அதில் டேமேஜ் பண்ணிடாம போகணும். வாழைப்பூ ஓகே இறக்கிட்டாங்க, டேமேஜ் பண்ணாமல் இறக்கிட்டாங்க. அந்த இளநீலாம் கயிறு கட்டி இறக்கிட்டு இருக்காங்க. எப்படி ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள், எப்படி டெக்னிக் யூஸ் பண்ணி கட் பண்ணுறாங்கன்ட்டு.
ஐயோ சூப்பரான குருத்து வெட்டிட்டு இருக்காங்க. கடவுளே, வெட்டிட்டாங்க, நடு குருத்தை வெட்டிட்டாங்க. எங்களுக்கு இந்த பாம் சண்டேக்கெல்லாம் இந்த பாம் லீஃப் தான் வந்து ரொம்ப தேவைப்படும். அதுதான் இது நடுவில் இருக்கிறது. இப்போ வந்து மேலேருந்து ஒரு 4 ஸ்டெப் கீழே இறங்கிட்டாங்க. இறங்கி அவங்க கயிறை வந்து கீழே கட்டிகிட்ருக்காங்க. துண்டில் தான் கட்டியிருக்காங்க பாருங்கள். காலை வந்து துண்டில் கட்டிட்டு அதுக்கு மேலே அவங்களுக்குள்ள அந்த சேஃப்டி இது வந்து மெஷர் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சேஃப்டி மெஷர் ரெடி பண்ணிட்டாங்கன்னா அந்த கட்டையிலேருந்து அது மேலே நின்றுக்குவாங்க. நின்றுட்டு தான் இதை வெட்டுவாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இறக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே பீஸாக கட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, அது மேலே எப்படி கால் எடுத்து வச்சுக்கிறாங்கன்ட்டு வச்சுட்டாங்க. மேலந்தான் கயிறு போட்டுட்டாங்க. ரொம்ப ஹெவி வெயிட், அதனால அப்படியே எப்படி ஷேக் ஆகுது பாருங்க. இந்த காத்துக்கே ஷேக் ஆகுது. அப்போ எப்படி ஷேக் ஆகும்? நல்லா ஷேக் ஆகும். அதனால தான் அவங்க வந்து இது பண்ணுறாங்க. நீங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தென்னை மரத்துக்கு ஒரு உரம் போடுவீங்க இல்லைங்க? அந்த உரத்தினால தானே இந்த தென்னை மரம்லாம் இவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குது. இவங்கெல்லாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது இவங்க வீட்டில் வந்து இவங்க அண்ணன் தம்பி எல்லாம் சேர்ந்து அவங்க வீட்டு தென்னை மரத்துக்கு காலையில் எந்திரிச்சோடனே அந்த உரம் வந்து வைப்பாங்களாமா. கண்ணில் தூசி அப்படி விழுகுதானா அவங்க அதை பார்த்துட்டே வெட்டுறாங்க. அதான் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்கிறது. கீழே விழுந்துருன்னு துணு கட் பண்ண போகிறாங்க. இங்கேருந்து இந்த ரோப் வச்சு இங்கே நிற்கிறாங்க ஆள். இவங்க தான் புல் பண்ண போகிறாங்க. நல்லா புல் பண்ணுறாங்க பாருங்கள். விழுந்து அது கீழே போய் விழுந்துடக்கூடாதுன்னு தான் இந்த மாதிரி ஒரு இது. நான் கூட பயந்துட்டு இருந்தேன், எங்காவது போய் விழுந்து இழுத்துருவாங்களோன்னு சொல்லிட்டு. நல்ல வேலை. வாவ், வாட்ட சூப்பர்ல, செம்மையா எடுத்திருக்காங்க. ஹாய், மெட்டி இந்த கயிறு போட்டுங்க கட்டியிருக்காங்க. இப்போ இதில் கட்டி அப்படியே இழுத்துருவாங்க. இங்கே பாருங்க, அங்கிள் வந்து மேலே ஏறிட்டாங்க. வெரி குட். ஃபோர்ஸ் எப்படி இழுக்குது பாருங்க இந்த வெயிட்டு. கீழே விடவா? இழுத்து பிடிக்கவா? இறக்கிட்டு இருக்காங்க, மரத்தை இறக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு கீழே இருந்த அந்த வாழை மரம் பூவோடு இருந்துச்சு. அந்த வாழை மரம் பூவும் போச்சு. அந்த வாழை மரத்தையும் இப்போ இது பண்ணியாச்சு. வாழைப்பூ கீழே இருக்கும். அதுலேருந்து நம்ம வாழை
வடை செஞ்சுக்கலாம், என்னென்ன செஞ்சுக்கலாம். ஏன் நம்மளே மண் சட்டியில் பண்ணலாம். மண் செட்டில் என்ன பண்ணிருக்கலாம் கிஃப்டி? வாழைப்பூ வடை செய்ய போறீங்களா? அடுத்த பீஸ் வெட்டுறதுக்கு ரெடி பண்றாங்க. இந்த மெஷின் வச்சுதான் வெட்ட போறாங்க. மேலே இருக்க பாதி மரம் வந்து மெஷின் போட்டு கட் பண்ணிட்டாங்க. இப்போ கீழே இருக்க அந்த பீஸை வந்து மெஷின் போட்டு கட் பண்ண போகிறாங்க. ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கிளைமேட் அப்படி இருக்குது, மாதிரி இருட்டாக இருக்குது கிளைமேட்டு. அவ்வளோதான்ப்பா, இதுக்கு மேலே மரத்தில் வெட்டுறதுக்கு ஒன்றும் இல்லையப்பா. போதுமே. எனக்கு மரத்துல இருக்க ஒண்ணு வெட்ட வெட்ட எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஆமாடா, கிளியரா இருக்குல்ல? ஆமா, அத்தை வீட பாக்க. ஆமா. என்ன அந்த மரம் இந்த மரம் அப்படியே அத்தை வீட மறைச்சிட்டே இந்த இதுல நம்ம பார்க்காம இப்படி வேலை மட்டும் மடிக்கலாமா? கோமரம் போச்சா? இல்ல கிளியர் பண்ணிடலாம். நம்ம கிளியர் பண்ணிடலாம். பாரு, சும்மா கை பிடிச்சிட்டு அந்த அங்கிள் இறங்குறாங்க பத்தியா? மரம் ஏற கத்துக்கணும். இந்த மாதிரி முன்னாடி இந்த மரத்துல ஏறினல. ஆமா, அப்பதான் என்ன ஏறு பண்ணாங்க. அப்பா தானே ஏறினாங்க. இந்த தென்னை மரம் நம்ம வெட்டினதுக்கு அப்புறம் ஒரு ஓவர் வியூ பார்த்துடலாம். இப்படிதான் இருக்கும் தென்னை மரம் வெட்டிட்டு. இந்த இடத்துல இருந்த 2 மரமும் தான் இப்போ நம்ம வெட்டியாச்சு. இது இப்போ பிளைனாக நிற்கிது பாருங்க. இதுலேருந்து எவ்வளோ பெரிய மரம் பாருங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே ஒரு பீஸாக முதல்ல அந்த மரத்தில் எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி இதுலேயும் இப்படி ஒரு இடமா கட் பண்ணி இப்போ பாருங்கள். இந்த இடத்துல கட்டியிருக்காங்களா, அதுக்கு மேலே ஒன்று கட்டியிருக்காங்களா, இந்த 2 பீஸுக்கும் இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற இந்த மரத்தை வந்து எடுத்து கீழே கட்டுவாங்க. மேலே இந்த இதை வந்து அந்த எலக்ட்ரிக் ஷா வச்சு அறுத்துடுவாங்க. அதுக்கப்புறம் இப்படி ஒரு பீஸாக இப்படி கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கட் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. ஃபுல்லாக இப்போ அந்த பக்கம் எப்படி அந்த மரத்தை ஃபுல்லாக கட் பண்ணி விட்டாங்களோ அங்கே பாருங்கள் எப்படி கட் பண்ணி இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல. அதே மாதிரி இந்த மரத்தையும் ஃபுல்லாக அப்படியே பீஸாக கட் பண்ணிடுவாங்க. இப்போ இதில் நம்மளுக்கு ப்ரூமுக்கு தேவையான ஸ்டிக்கெல்லாம் தேவை, அதெல்லாம் போய் கட் பண்ண சொல்ல போகிறோம். தாத்தா சூப்பராக ஏறிட்டு இருக்காங்க. திரும்ப அந்த இதை வந்து கட்டுறதுக்காங்க. கட்டி இதே மாதிரி தான் வெட்டுவாங்க. கிட்டத்தட்ட 1.5 hours ஆச்சு. நாங்கள் இதை ஒன்று அவங்க பிளான் பண்ணி இதெல்லாம் வெட்டிட்டு அந்த மரம் க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணுறதுக்கு. அதே மெத்தடில் தான் இதுவும் செய்ய போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா இது நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிக்கோங்க. அந்த சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.